ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு ஏற்படுற உடம்பு வலியை சரி செஞ்சு மழை காலங்களிலும் குளிர்காலங்களிலும் சளி, இருமல், காய்ச்சல் வராமல் தடுக்க ஒரு சூப்பரான வெஜ் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முடக்கத்தான் கீரை ஒரு கைப்பிடி அளவு, இதோட தண்டு, கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் இஞ்சியையும் பூண்டையும் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதே மாதிரி சோம்பு, மிளகு, சீரகம், கீரையோட தண்டு இது எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். சூப் செய்கிறதுக்கு ஒரு பேனில் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம வச்சுருக்க எல்லா பொருளையும் சேர்த்துக்கிறேன். கீரையை நல்லா ஒரு 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடலாம். இதை ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இது 3 டம்ளராக வத்துற வரைக்கும் கொதிக்க விடலாம். 1/2 டம்ளர் தண்ணி மட்டும் வற்றினாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோன்னா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கூடவே சூப்பரான ஸ்மெல்லும் வருது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணி லைட்டாக வற்றி தண்ணியோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் நம்ம அதில் சேர்த்துருக்க பொருளோட ஃப்ளேவர்லாம் தண்ணியில் நல்லா இறங்கும். இதை வடிகட்டி உங்கள் குழந்தைக்கு வெதுன்னு கொடுங்க. 1 வயசுக்கு மேலே இருக்க எல்லா பேபிஸ்க்கும் இந்த சூப் கொடுக்கலாம். ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது 1 இல்லை 2 ஸ்பூன் கொடுத்தாலே போதும். 1.5 வயசில் ஒரு சங்கு அளவு கொடுக்கலாம். 2 வயசுக்கு மேலே இருக்க குழந்தை எவ்வளோ குடிக்கிறாங்களோ அவ்வளோ கொடுங்க. வாரத்தில் 3 நாள் இந்த சூப் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதனால் அவங்களுக்கு உடம்பு வலியிலேருந்து ரிலீஃபாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் கோல்டு, ஃபீவர், காஃப் எதுவும் வராமலும் இருக்கும். நீங்களும் இந்த சூப் ரெசிபி உங்கள் குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நியூ பேரண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விருப்பத்தை கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். தேங்க்யூ.